ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மரில் நீங்கள் விரும்பக்கூடிய மாதிரியான ஒரு டிஷ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பல்பி வாட்டர்மெலன் அண்ட் பனானா ஜூஸ். இதை நம்ம மிக்சர் இல்லாமல் பண்ண போகிறோம். இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பால், சர்க்கரை, வாட்டர்மெலன் அண்ட் பனானா. ஃபர்ஸ்ட் நீங்கள் வாட்டர்மெலனை ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இந்த சம்மரில் காஃபி டீக்கு இது ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். இதை நீங்கள் கட் பண்ணும்போது அதில் உள்ள ஜூஸ் ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இது டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போது பனானாவையும் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் கட் பண்ண ஃப்ரூட்ஸை ஒரு வெசலில் போட்டு நல்லா மேஷ் பண்ணுங்கள். நீங்கள் மேஷரும் யூஸ் பண்ணலாம், இல்லை கைனால் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், அது உங்கள் விருப்பம். ரொம்ப லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு மேஷ் பண்ணிடாதீங்க. பிகாஸ் நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த பல்ப் கிடைக்காது. இப்போது ஒரு கிளாஸில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் தேவையோ அந்த அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதில் அந்த பல்ப் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் மில்க். இது வந்து பாயில்டு மில்க். நான் பாயில் பண்ணி அதை ஆற வச்சு எடுத்திருக்கேன். மறுபடியும் கொஞ்சம் பல்ப். சுகர் ஆட் பண்ணுறது உங்களோட டேஸ்ட் பொறுத்து. எனக்கு ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணால் உடம்புக்கு ஒத்துக்காது, ஸோ நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.